guys, வணக்கம் and welcome. நீங்க கேட்டுட்டு இருப்பது on a radio with me RJ Jayane. நம்மள எத்தனை பேருக்கு அட்வைஸ் பண்றது பிடிக்கும்? அட்வைஸ் பண்றதோ அட்வைஸ் கேட்கறதோ ஒண்ணா? இல்லங்க, 100% கூட அட்வைஸ் பண்ணிடலாம். ஆனா இந்த 1% கூட நம்மளால அட்வைஸ் கேட்கவே முடியாது. யாராவது நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணும்போது அவங்கள பிடிச்சா போதும், அவங்க என்ன விஷயம் சொன்னாலும் அது நமக்கு வேத வாக்கு தான். அவ்வளோ ஏங்க, நம்ம அம்மா அப்பாவே இதை செய்யாத அதை செய்யாதன்னு சொன்னா எனக்கு எல்லாம் தெரியும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ற எத்தனை பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க? அவங்க எல்லாருக்கும் சூட் ஆகிற மாதிரி இன்னைக்கு ஸ்பீல் சண்டேல #கதைக்கான செக்மெண்ட்ல உங்களுக்காகவே ஒரு யூஸ்ஃபுல்லான கதை காத்துட்டு இருக்கு. வாங்க நம்ம கதைக்குள்ள போலாம். ஒரு ஊரில் குமரன் லதாங்கிற தம்பதிக்கு கதிர் மலர்னு 2 பசங்க இருந்தாங்க. எல்லார் வீட்டில் இருக்கிற மாதிரி அண்ணனும் தங்கச்சியுமான கதிர் மலர் எப்போ பாரு சண்டையும் கிண்டலுமா தான் இருப்பாங்க. மலருக்கு அவளோட பேருக்கு ஏற்ற மாதிரி இயற்கை மேலே பற்று ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அவளோட பொழுதுபோக்கே செடிகள் நடுறதும் பூக்கள் பறிக்கிறதுமாவே இருந்துச்சு. ஆனால் மலருக்கு நேர்மாறான கதிர் அவன் நெட்ட வச்ச செடிகளை எல்லாம் வேரோட பிடுங்கி அவ பறிக்கிற பூக்களை எல்லாம் கசக்கி போடுறதுமாவே இருந்தான். இதை பார்த்த லதா அவனுக்கு இயற்கை பற்றி சொல்லி இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னோ அது இயற்கைக்கு நம்ம பண்ணுற பெரிய பாவம்னு சொன்னாங்க. அதை கேட்ட கதிர் அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு போனா. அம்மா நம்மளை திட்டாங்க, அதுக்கு காரணம் இந்த செடி மரம் இதெல்லாம் தானே தப்பாக நினச்சி கோவத்தில் தோட்டத்தில் இருந்த மாமரத்து கிளைய உடைக்கிறதுக்காக மாமரத்து மேலே ஏறினா. கிளையை உடைக்கும் போது நிலை தடுமாறி அவனும் கிளையோடு சேர்ந்து கீழே விழுந்துட்டான். அவனோட மயக்கம் தெளிகிற மாதிரி ஒரு குரல் கேட்டுச்சு. கதிர் முழிச்சு பார்க்கும்போது அவன் பக்கத்தில் உடஞ்ச கிளை மட்டும்தான் இருக்கு. சுற்றியும் பார்க்குறான், யாருமே இல்லை. அப்புறம் நம்மளை யாரு கூப்பிட்டான்னு யோசிக்கும் போது மறுபடியும் அந்த குரல் கேட்டுச்சு. குரல் பக்கத்தில் இருந்து வரதை உணர்ந்த கதிர் அவனால் உடைக்கப்பட்ட கிளை தான் அவன்கிட்ட பேசிட்டுருக்குன்னு கண்டுபிடிச்சான். மரக்கிளை எங்கேயாவது பேசுமான்னு யோசிக்கும் போது கதிர்கிட்ட, ஆமாம் தம்பி, மரக்கிளை தான் பேசுகிறேன். ஏன் தம்பி என்னை கீழே தள்ளின? நான் உனக்கு என்ன தீங்கு செஞ்சேன்? நானும் என்னோட இனத்தாரும் உனக்கும் மனிதர்களுக்கும் எவ்வளோ நன்மைகள் செஞ்சுருக்கோம்னு தெரியுமான்னு அந்த கிளை கேட்க, தெரியாதுன்னு கூட சொல்ல தெரியாம திகச்சு போய் அது பேசுறத கேட்டுட்டு இருந்தான் கதிர். வெயில் சூட்டை போக்க நிழல் தரும், நீங்க சாப்பிட காய்கனிகள் தரும், வீடு கட்ட எங்க உடம்பையே தரும், மனிதர்களான நீங்க வெளிப்படுத்தும் தொழிற்சாலை மாசு காற்றை நாங்க உள்வாங்கிட்டு நீங்க சுவாசிக்க நல்ல காற்றை நாங்க தரோம். இன்னும் எங்கள் இனத்தவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறதுனால தான் மழையே வருது. தம்பி, நாங்கள் வயதாகி கீழே விழும் நேரத்தில் கூட அடுப்பு எரியும் விறகாக பயன்படுறோம். நாங்கள் கொடுக்குற பயனை ரூபா கணக்கில் சொல்லணும்னா ஒரு மரத்தோட பயன் ரூபாய் 35 லட்சம். இவ்வளோ பயன் தர எங்களுக்கு நீங்கள் தர பரிசு என்ன? நீங்கள் உயிர் வாழ உணவாக இருக்கோம், அதே நேரத்தில் உங்கள் உயிரை காக்கிற மருந்தாகவும் இருக்கோம். நாங்கள் எதையும் எதிர்பார்க்கல. எங்களை அழிக்கிறதா நினச்சி நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை அழிச்சிட்டு இருக்கிறத நினச்சாதான் எங்களுக்கு கவலையாக இருக்கு. கிளையின் பேச்சை கேட்டு அதன் கவலையை உணர்ந்த கதிர், தப்பு தான், நான் இனிமே இப்படி பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி என்னோட தப்புக்கு என்ன தண்டனைன்னு கேட்குறான். அதுக்கு, இந்த மாதிரி எங்கள் கை கால்களை வெட்டி ஊனமாக்காத, எங்களை அழித்து வேடிக்கை பார்க்காத, அதுக்கு பதிலாக எங்களை நட்டு நல்லா வளர்த்துரு. அதுக்கப்புறம் உன்னை மட்டும் இல்லை, உங்கள் யாரையும் மறக்கவும் மாட்டோம், உங்களுக்கு எந்த தீங்கும் வரவிட மாட்டோம்னு அந்த கிளை சொன்னது கேட்டதும், செய்கிறேன், நிச்சயமாக செய்கிறேன்னு சொல்லி கதிர் சத்தம் போடுறான். அப்போ வேற ஒரு குரல் அவனை கூப்பிடுற மாதிரி இருக்கு. அதை கேட்டதும் கண் விழிச்சு பார்க்குறான். அவன் கண்டது கனவுன்னு உணர்றான். உடனே ஓடி போய் அவனோட தங்கை மலர்கிட்ட, என்னை மன்னிச்சிரு மலர், நாளைக்கு நிறைய செடி வாங்கி தரேன், அதை நீயும் நானும் சேர்ந்தே வளர்ப்போன்னு சொல்கிறான் கதிர். இதை பார்த்த குமரன் லதா மன மகிழ்ந்து போகிறாங்க. இதிலிருந்து நம்ம கற்றுக்கிற 2 விஷயம் என்னென்னா, அப்பா அம்மா சொல்கிறத முடிஞ்ச அளவுக்கு கேட்க பாருங்கள். அவங்க என்ன சொன்னாலும் அது நம்ம நன்மைக்காக மட்டும்தான் இருக்கும். 2வது, நமக்கு இயற்கை எவ்வளோ முக்கியம்னு இந்த கதை மூலியமாக தெரிஞ்சிருக்கோம். நம்ம எவ்வளவு தீங்கு தந்தாலும் நமக்கு நன்மை மட்டும் தர இந்த இயற்கைக்கு நம்ம தரப்போகிற பரிசு என்ன? இதுக்கான பதிலை நீங்கள் தான் யோசிக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் ஸ்பீல் சண்டேல #கதைக்கான நேரம் செக்மெண்ட்டில் வேற ஒரு யூஸ்ஃபுல்லான ஸ்டோரியோட நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். Until then, stay tuned. நீங்கள் கேட்டுட்டு இருப்பது on a radio with me RJ Jayane. Bye.